Hi friends, welcome to my channel. மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஹெல்த்தியான டிஷ் என்ன பார்க்க போகிறோன்னா மலிதா. அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கோதுமை, 1/2 கப் துருகிய தேங்காய், 1/2 கப் சுகர். ஒரு பவுலில் 1 கப் கோதுமையை ஆட் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி அதிலேருந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பேன் வச்சுட்டு 4 கப் வாட்டர் ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா பாயில் ஆகிட்ட பிறகு ஒரு பீசஸாக எடுத்து ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு தண்ணிக்கு மேலே அந்த பீசஸ் வரணும். வந்த பிறகு டர்ன் பண்ணி விட்டுருங்க. ஃபியூ மினிட்ஸ் கழித்து அதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே துருகிய தேங்காய், சுகர் ஆட் பண்ணிட்டா மலிதா ரெடி.